ஓகே, வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா இன்டர்நெட் கஃபே ரீஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ ஆல்ரெடி ரீஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பேன். அதை விட்டு இன்றைக்கி ஒரு புது கேமாக ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி இந்த கேமை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் ஏர் கொண்டு வாங்கிக்கலாம், அப்புறம் க்ரீன் ட்ரீ ஒன்று வாங்கிக்கலாம். கம்ப்யூட்டர் கேஸ் டப்பு டப்புன்னு போயிடலாம் வீட்டுக்குள்ளே. சரி, வீட்டுக்குள்ளேன்ற வீடியோக்குள்ளே டைம் இல்லை. ஃபேனு, அப்புறம் சேர் வந்து பிளாஸ்டிக் சேர் ஒன்று வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும், 2 செட்டப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம 2 செட்டப் பண்ணிடலாம், 3 செட்டப் கிட்டத்தட்ட இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் போடுறது ஆமாங்க, இந்த வீடியோவில் 3 செட்டப் பார்க்க போகிறீங்க. நீங்கள் 3 விதமான செட்டப்ஸ் இந்த வீடியோவில். அப்போ வாங்கிடு ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கிடு. வந்ததே பெரிய விஷயம், வாங்கிடு. தேவையில்லை, டப்புன்னு போய் வாங்கிட்டு போ விடன்னு போய் வாங்கிடு. இது ஒன்று வாங்கிக்கலாம், இது ஒன்று வாங்கிக்கலாம். இது வாங்கிச்சு, பரவாயில்ல பரவாயில்லன்னு போய் அங்கே போய் போட்டுரு. உன்னை திருட வாங்கலாடே, திருட வா, கால் வச்சுடும். அப்புறம் வந்து பாரு, வா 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 வந்து பாருன்ற. வரமாட்டேல்ல, போடா. வரான் சார், வருவார். வரமாட்டார். ஒரு அடி அடித்தாலே இந்த கேமில் கீழே வந்துடுவாங்க. அப்போ இது எடுத்து போடலாம். ஓகே, இப்போ இந்த வேலையை முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, டேபிள் ஆஃப் மார்பிள் வந்து ஃபோன் வந்து டேபிள் ஆஃப் மார்பிள் வந்து அப்புறம் ஒரு டேபிள் 500 இப்போ கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து யூ கேனாட் பாஸ். இது வாங்கிக்கோ, இது வாங்கிக்கோ, இது வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. எல்லா போஸ்ட்டும் வாங்கிக்கோ. போஸ்ட் அது இருக்கட்டும், வாங்கிக்கோ. எல்லா போஸ்ட்டும் இருக்கட்டும், எதுக்கும் இருக்கட்டும், வாங்கி வச்சுக்கோ. எல்இடி கியூ. ஓ, வர வந்துச்சு. சந்தேகம் தான். நம்ம 2 செட்டப் பண்ண போகிறோன்றதால 2 சேர் வாங்கியாச்சு. கம்ப்யூட்டர் கேஸ் தேவையில்லை. மவுஸ் வாங்கியாச்சு. மவுஸ் எப்படி தேவை போகிறேன். வாங்கலை மேஜர் வாங்கல. அப்புறம் வந்து இன்னொன்று வாங்கணும். போய்ட்டு கேம்ஸில் போய்ட்டு GTA 6 FIFA 20 பார்த்து வாங்கணும். பக் ராயல் இது அப்புறம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்துட்டு காசு கம்மியாக இருக்கா. இன்னும் ஒரே ஒன்று ப்ரைஸ் ஸ்டோர் இல்லை. எப்போ இல்லைடா. ஃபோக்கஸ் 20 பாடி கார்டாக 120 பெஸ்ட்டு இருக்கும். பாடி கார்டை வச்சு நான் என்ன பண்ணுறது. டிசைனில் போய்ட்டு பாலுக்கு ஒரு சூப்பராக பெயிண்டிங் வச்சுக்கலாம். வாளுக்கு வந்து இந்த பெயிண்டிங் போட்டுக்கலாம். ஃப்ளோர் வந்து கருப்பு வேலை வச்சுக்கலாம். அப்போ சரி, இந்த சீலிங் தான் கெத்தாக இருக்க போகிற சீலிங். வால்பேப்பர் புக்கன் போகிற வால்பேப்பர் நல்லா இருக்கு பாரு, அழகாக இருக்குது. ஓகே, நம்ம கப்புன்ட்டு நம்ம கஃபே கரெக்டாக இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த மந்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெளியெல்லாம் நமக்கு தானே அப்பாடே, அவ்வளோ வந்துருக்கு. அப்பாடே கடவுளே, அவ்வளோ பொருட்கள் வாங்கியிருக்கோம். எல்லாம் முடிச்சுட்டு வந்து கொஞ்சம். ஓகே, ஃபைனலி ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஓகே, முதல்ல ஒரு சூப் குடிக்கலாம். சூப். நெக்ஸ்ட் ஒரு ப்ரெட்டு வேணாம், புடிக்க முடியாது. டோனட் ஒன்று வாங்கிக்கலாமா, ப்ரெட் வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாக ஓகே பார்க்குறீங்க அழகாக இருக்குது. இங்கே ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு செட்டப் பண்ணிட்டாச்சு. உள்ள ஒரு க்ரீன் ட்ரீம் ஓகே ஒரு வழியா எப்படி கொசு கச்சிருக்கு குழந்தைய கொசு கச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம். இங்கே பாருங்க எப்படி கொசு கச்சிருக்காங்க. ஓகே ஸ்கின் கேர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓப்பன் கேஸ் பண்ணிடலாம். இதை கடவுளே கிட்ட ஒரு 2000 இல்லை ஒரு 2000 ஒன்று கடவுளே ஒரு 2000 இல்லை இல்லையே நம்ம ரொம்ப காசு சம்பாதிக்கலாம். மிஸ்ஸு திருப்பி கடவுளே இது ஒரு 2000 கடவுளே 2000 கிடைக்கணும் 2000 கிடைக்கணும் கடவுளே துப்பாய்க்கு வேணா கத்தி போச்சே 2000 தாடா கிளம்பிடுறா. ஒரு 2000 தாடா 2000 போதுடா டிப்பாய்க்கு வேணாண்டா. 40 ரூபாய்க்கு டிப்பாய்க்கு தரானுங்க. 1000 செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு 2000 வேணும். இன்னும் 2000 நான் கேட்பேன். அப்புறம் 2 கேட்பேன். கத்தி போயிடுச்சு. 200 போ 199 200 ஓப்பன் பண்ணுறேன். அட்லீஸ்ட் 200 ஒரு 1000 தான் கடையை தான் பாரம். புது ஸ்பின் கேஸ் லாஸ்ட் ஸ்பின் கேஸ் லாஸ்ட் ஆல் தான். ஷோ கடவுள் எல்லாம் போச்சு. ரெடியாக இருக்குது. இப்போ கிளம்புமா? ஓப்பன் பண்ணுவேன் நீ கடையை, நீ பாட்டுன்னு கடையை உங்கள் இஷ்டம் ஓப்பன் பண்ணுவேன். கடை என்னடா வரேன். டைம் ஆயிடுச்சுடா. நாளைக்கு நீ வேலையை பார்க்க வந்தா இன்றைக்கி வேலையை பற்றி நீ சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ரெகுலர் வீடியோங்க இது. வார்ம்னஸ் இங்கே வந்து கரெக்டாக இருக்குது. ஏசி போட்டிருக்கேன், இங்கே கரெக்டாக இருக்குது. எங்கள் ரூம் வந்து ஏசி போட முடியலனால அதனால் உங்களுக்கு 1 டிகிரி எக்ஸ்ட்ரா வார்மாக இங்கே கரெக்டாக இருக்குங்க. இங்கே எல்லாம் கரெக்டாக இருக்குது. கீழே போட்டுருக்காங்க. ஓகே ஒரு சின்ன வேலையை பண்ணிடுவோம். இருக்குது அதை வேலையை பண்ணிட்டு வரேன். ஓகே இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மெசேஜில் வந்து சென்ட் ஹட்டாக் சார் ஐ லவ் திஸ் கேமிங் ரீட்ரோ மிஷின். பெக்கர் டைவர் செஞ்சு எங்கள் காலை கூட வந்துட்டு நவுறா சமாளி வாங்கிடுவோம் நவுறுட்டேன். டே பெக்கரு ஏன்டா இப்படி பண்ணுறேன் பெக்கரு சார். நீங்கள் அழுது சார். சாரி சார் சாரி சார் வெளியே போகிறீங்க சார். பெக்கரு உனக்கு பார்த்துன்னு வச்சுக்கோங்க, அவனை வெட்டி அடிப்பேன். காசு போகிறதெல்லாம் பார்க்கவே அதனால போச்சுடா. இப்போ அழுது சார் வந்து சார் தண்ணி ஒப்பி போகுதுன்னா வா பண்ணுங்க. நான் வந்து வருவாங்க நான் காட்டில் வரேன் பறந்து வரேன். யார் போறாங்க அவங்கள ஆஃப் பண்றது. நீ போடாதப்பா கீழே சொல்லுங்க. போடாத போட்டோ கரெக்டாக போட்டு ஆஃப் பண்ணுறது. சுற்றி என்ன சட்டம்
நீங்கள் போட்டு ஆஃப் பண்ணி பார்க்கலாம். போகிறேன் இது பார்க்கணும். சரி தண்ணி போகுதுலாம் சொன்னால் நம்ம ஆஃப் பண்ணுவோம். சட்டம் நாங்கள் சட்டம் நம்ம தான் பண்ணுவோம். சட்டமாக சரி நம்ம இங்கே இருக்கிறனால எதுவும் பார்க்கலாம். சாரி இப்போ நான் பே பண்ணிடலாம். அன்ஃபர் அட்டாக் சாரி அன்ஃபர் அட்டாக் போயிடுச்சு. கூப்பிட்டீங்கல்ல சீதாமா கோயிலுக்கு போயிருக்காங்க. ஐயோ சீதாரா செஞ்சுதாரா வேணாம்னு சொல்லி விடுறாங்க. சுத்து வட்டாரத்துல எந்த கோயிலுக்குமே சீதா ஒன்றும் இல்லை. அவங்க கோயிலுக்கு போல வேற எங்கேயோ தான் போயிருக்காங்க. நீங்க சீக்கிரம் பண்றாடி. வேற எங்கேயோ இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல வரேன். பழனிக்கு பாத யாத்திரை போறவங்க மொத்த பேருமே டெய்லர்ஸ். மகாலட்சுமி கம்பெனி தான் உனக்கும் பிள்ளைங்களுக்கும் சோறு போட்டு அதான் மறந்துடா. சிவராசி முடிஞ்சாரா? சிவராத்திரி முடிஞ்சிச்சு. சிவராத்திரி இல்லை இது சந்தாசம். மகாலட்சுமி கம்பெனி என்னைக்கு முடிஞ்சா? என்னது எனக்கு ஒன்றும் தெரியாது. ராசி எனக்கு தெரியாது. சந்தோஷம். என்னது போன் எடுத்தா பார்க்குறேன். ரைடா இப்போ நான் பார்க்குறேன். அவன் வயிடுறாங்க. அப்புறம் சரி அவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. ஓகே டாட்டா சொல்ல மாட்டேன் இருங்க. இப்ப இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்ப தேர்ட் டைம் நான் தோக்கடிக்க போறேன். திரும்ப என்ன தோக்கடிக்க போறேன். விட மாட்டேன். ஆர்டர் கூட டப்பு விடவே மாட்டேன். சொல்றா வரேன். ரொம்ப நடிச்சுக்கிறது. ஏன் உண்மையா கொசு கடிச்சு உட்காரு போன் ஆஃப் பண்ணு. கொசு கடிக்க மேலே சரி, இரு. ஏய். கொசு என்ன பண்ணுது? கொசு கடி என்ன பண்ணுது? அது பகல்ல போடுவாங்க கொசு ஆளத்தை. போன முத்து பாத்து போன பாத்து சும்மா போன பார்த்து கொஞ்ச நேரம் பார்த்தோமா விட்டு எப்போ பார்த்து பண்ணுறோம் போன மாட்டிச்சு. பாராட்டாம இருக்க முடியாது.
போன பார்த்து கொசு கடிக்கும் தெரிய போட போறாது சும்மா தம்மா. ஏய். நான் ராஜி பாரு பாரு. சும்மா phone கையில பார்த்துக்க, வச்சுக்க. நீ மட்டும். அப்பா தான் பார்க்கணும். இல்லை, headphone. முடியல. நாடகத்தை பார்த்து நிற்கிறேன் ஃபோனை போட்டு போகிறேன் ஆக்சுவலி ஆப்பே பண்ணிட்டாங்க. ஆப்பே பண்ணல பாரு. ஆப்பே பண்ணல பாரு. போச்சு. அதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ செஞ்சு டாடா பை பை. See you guys.